ஆச்சி மசாலா எந்த சமையலும் ருசி தேடும் ரகசியம் 20 ரூபாய். முதலமைச்சர் விஜயின் பெரம்பூர் தொகுதியில் பெண்கள் பாதுகாப்புக்காக பேனிக் பட்டன் வசதியுடன் 6 பேருந்து நிழற்குடைகள் அமைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. CMIUTM திட்டத்தின் கீழ் 20 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் இந்த நிழற்குடைகளில் CCTV கேமராக்கள், மேம்படுத்தப்பட்ட விளக்குகள், வைஃபை மற்றும் மொபைல் சார்ஜிங் வசதிகள் இடம்பெற உள்ளன. எருக்கஞ்சேரி பிரதான சாலை, சிட்கோ நகர், வியாசர்பாடி பாலசந்திப்பு, சத்தியமூர்த்தி நகர், MKB நகர் பேருந்து நிலையம் மற்றும் சென்ட்ரல் அவென்யூ சந்திப்பில் நிழற்குடைகள் அமைய உள்ளன. பாதுகாப்பற்ற சூழல் ஏற்பட்டால் பெண்கள் பேனிக் பட்டனை அழுத்தலாம். CCTVக்கள் காவல் தலைமையகம் மற்றும் ICCயுடன் இணைக்கப்படும். ஆச்சி மசாலா எந்த சமையலும் ருசி தேடும் ரகசியம் 20 ரூபாய்.